திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் தான் போய் சாப்பிட்றோமா, வீட்டில் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தனியா, மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸ்டார் அனீஸ் எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயமே சேர்த்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச வெங்காயத்தையுமே சேர்த்து வதக்கிட்டு 2 தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு புதினா, கொத்தமல்லி ஒரு கை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 கப் கெட்டி தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு 400 கிராம் மட்டன் வாஷ் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு 1 கப் தண்ணி ஊற்றிட்டு மூடி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 கப் ஜீரக சம்பா ரைஸ் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். மட்டன் இப்போ நல்லா வெந்துடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியும் போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடி தம்மில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தம்மில் வச்சுட்டா போதும். சூப்பராக பொல ஜீரக சம்பா தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.